Hi students, now I am going to discuss about structure of carbon monoxide. Carbon monoxide ஓட formula CO, அதோட structure linear structure, நேர்கோட்டு வடிவத்தில் இருக்கும். 3 electron pairs are shared between carbon and oxygen. இந்த structure உருவாக்கும் போது கார்பனும் ஆக்சிஜனும் தமக்கிடையில 3 electron pairs, அதாவது 3 ஜோடி எலக்ட்ரான்களை ஷேர் பண்ணிக்குது. அதை பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் கார்பன் ஆக்சிஜனோட வேலன்ஸ் எலக்ட்ரான்ஸ் வந்து நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம். கார்பனோட வேலன்சி 4, ஆக்சிஜனோட வேலன்சி 6. கார்பன் மோனாக்சைடில் 1 நம்பர் ஆஃப் கார்பனும் 1 நம்பர் ஆஃப் ஆக்சிஜன் மட்டும்தான் இருக்கு. ஸோ 1 இன்ட்டு கார்பன் பிளஸ் 1 இன்ட்டு ஆக்சிஜன். கார்பன் அண்ட் ஆக்சிஜனோட வேலன்சியை சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். கார்பனோட வேலன்சி 4, ஆக்சிஜனோட வேலன்சி 6. அப்போ 4 plus 6 is equal to 10 எலக்ட்ரான்ஸ் இருக்கு. கார்பனோட வேலன்சியை நான் எழுதியிருக்கேன். மேலையும் கீழையும் பார்த்தீங்கன்னா 2 pairs இருக்கு. ஆக்சிஜனில் 6 எலக்ட்ரான்ஸை 3 pairs எழுதியிருக்கோம். இதை வச்சு அதோட ஸ்ட்ரக்சரை நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரக்சர், கார்பன் என்ன பண்ணும், தன்னிட்ட 4 எலக்ட்ரான், அதாவது 2 pairs இருக்கு இல்லையா, அதுல ஒரு பேரை மட்டும் தன்னிட்டே வச்சுட்டு மீதி ஒரு பேரை கார்பனுக்கு ஆக்சிஜனுக்கு இடையில ஒரு பாண்டை ஃபார்ம் பண்றதுக்கு யூஸ் பண்ணியிருக்கு. ஆக்சிஜன் இந்த இடத்துல எந்த எலக்ட்ரான்ஸுமே ஷேர் பண்ணவே இல்லை. அதோட 3 pairs வந்து அப்படியே தான் இருக்கு. அப்ப கார்பன் தனக்கு கார்பனுக்கு ஆக்சிஜனுக்கு இடையிலான பாண்டுக்கு தேவையான எலக்ட்ரான்ஸை கார்பனே ஷேர் பண்ணியிருக்கிறதுனால அப்போ கார்பனோட எலக்ட்ரான்ஸ் வந்து லாஸ் ஆகுது. அதனால கார்பனுக்கு மேல பிளஸ் சைன் போடுறோம். ஆக்சிஜன் அந்த பாண்டுக்கு தேவையான எலக்ட்ரான்ஸை கொடுக்கல, ஆனா ஆக்சிஜனுக்கு தேவையான எலக்ட்ரான்ஸ் கிடைச்சிருக்கு. அப்போ ஆக்சிஜனுக்கு இந்த இடத்துல கெயினா இருக்கு. அதனால ஆக்சிஜனுக்கு மேல நம்ம மைனஸ் சிம்பல் போடுறோம். ஆல்ரெடி 11th கெமிஸ்ட்ரியில ஆக்டட் ரூல் அப்படின்னு படிச்சிருக்கோம். அதாவது எந்த ஒரு மாலிகுல் எடுத்துக்கிட்டாலும் அதுல எத்தனை எலமெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுதோ ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவலா தன்னை சுத்தி 8 எலக்ட்ரான்ஸா வச்சிருக்கணும். இப்போ இந்த ஸ்ட்ரக்சரை நான் இந்த இடத்துல ஆக்டட் ரூலை பத்தி எழுத போறேன். கார்பன்ல 2 எலக்ட்ரான் இருக்கு, இடையில ஒரு பாண்ட் இருக்கு. ஆக்சிஜன்ல 6, அதாவது 3 pairs இருக்கு. இப்ப கார்பனை சுத்தி எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்குன்னு செக் பண்ணலாம். ஒரு பாண்டுக்கு 2 எலக்ட்ரான்ஸ் இருக்கு, ஆல்ரெடி ஒரு பேர் இருக்கு. அப்ப 2 plus 2 வந்து 4. கார்பன்ல எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு, 4 எலக்ட்ரான்ஸ் இருக்கு. ஆக்சிஜன்ல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி 6, இந்த பாண்ட்ல ஒரு 2. அப்ப ஆக்சிஜன்ல எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு, 8. அப்ப ஆக்சிஜன்ல மட்டும் தான் ஆக்டட் ரூல் ஒபே பண்ணிருக்கு, கார்பன் ஒபே பண்ணல. அப்ப யாருக்கு வந்து எலக்ட்ரான்ஸ் டிஃபிஷியண்டா இருக்கு, கார்பன். அப்ப யாருக்கிட்ட இருந்து எலக்ட்ரான்ஸ் வரணும், ஆக்சிஜன் தான் கொடுக்கணும் இந்த இடத்துல. சோ ஆக்சிஜன் என்ன பண்ணுது, ஒரு ஜோடி எலக்ட்ரானை ஷேர் பண்ணுது. ஆல்ரெடி கார்பன் ஒரு ஜோடி எலக்ட்ரானை ஷேர் பண்ணிருச்சு. மொத்தம் 3 எலக்ட்ரான் பேர்ஸை ஷேர் பண்ணிருக்கணும். ஆல்ரெடி ஒரு பேர் வந்து கொடுத்தாச்சு. இப்ப எகைன் வந்து என்ன பண்ண போகுது, ஆக்சிஜன் ஒரு ஜோடி எலக்ட்ரானை ஷேர் பண்ணுது. அப்ப 2 எலக்ட்ரான் பேர்ஸ் வந்து இந்த இடத்துல ஷேர் ஆகுது. அப்ப இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி மாறும் அப்படின்னா, கார்பன்ல ஒரு பேர் அப்படியே தான் இருக்கு, ஆல்ரெடி ஒரு சிங்கிள் பாண்ட் இருந்தது. இப்போ ஆக்சிஜன் ஒரு ஜோடி எலக்ட்ரானை கொடுக்கறதுனால இன்னொரு பாண்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ ஆக்சிஜன்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 2 எலக்ட்ரான் பேர்ஸ் தான் இருக்கு. மொத்தம் 3 எலக்ட்ரான் பேர்ஸ் இருந்தது இல்லையா, அதுல 2 எலக்ட்ரான் பேர்ஸ் தான் இருக்கு. இப்போ இந்த இடத்துல எந்த சைனுமே வராது, பாசிட்டிவ் நெகட்டிவ் சைன் வராது. ஏன்னா கார்பனும் இந்த இடத்துல ஆல்ரெடி கொடுத்துருச்சு, ஆக்சிஜன் ஆல்ரெடி இந்த இடத்துல என்ன பண்ணிருந்துச்சு, ஷேர் பண்ணாதனால நெகட்டிவா இருந்தது. அகைன் இன்னொரு பாண்ட் ஃபார்ம் பண்றதுக்கு தேவையான எலக்ட்ரான்ஸை ஆக்சிஜனே ஷேர் பண்ணிருச்சு. அப்போ ஒரு பாண்டுக்கு தேவையான எலக்ட்ரான்ஸை கார்பனும், அனதர் பாண்டுக்கு தேவையான எலக்ட்ரான்ஸ் ஆக்சிஜனும் ஷேர் பண்ணனால இந்த இடத்துல மியூச்சுவல் ஷேரிங் நடந்திருக்கு. அதனால நம்ம எந்த சைனுமே போடக்கூடாது. கார்பன் ஆக்சிஜன் பக்கத்துல எந்த சைனுமே போடக்கூடாது. கார்பன் டபுள் பாண்ட் ஆக்சிஜன் அப்படின்னு தான் இருக்கும். இப்ப இதுக்கு ஆக்டட் ரூல் ஒபே பண்ணுதான்னு பாருங்க. கார்பனுக்கு பக்கத்துல ஒரு பேரும் டபுள் பாண்டும், ஆக்சிஜனுக்கு பக்கத்துல 2 எலக்ட்ரான் பேர்ஸ் இருக்கு. இப்ப கார்பனை சுத்தி இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸை கவுண்ட் பண்ணலாம். 2, 4, 6. ஆக்சிஜனை பாருங்க, 2, 4, 6, 8. ஆக்சிஜனை சுத்தி 8 எலக்ட்ரான்ஸ், கார்பனை சுத்தி 6 எலக்ட்ரான்ஸ். இன்னும் கார்பன் ஆக்டட் ரூலுக்கு உடன்படல. காரணம் அதுக்கு இன்னும் எலக்ட்ரான்ஸ் தேவைப்படுது. அடுத்து மூணாவது ஒரு ஸ்ட்ரக்சர் கொண்டு வரோம். ஏன் அப்படின்னா கார்பன் இன்னும் ஆக்டட் ரூலுக்கு வரல. அப்ப யாருக்கிட்ட அதிகமான எலக்ட்ரான்ஸ் இருக்கு, ஆக்சிஜன்ட்ட தான் இருக்கு. எகைன் ஆக்சிஜன் என்ன பண்ணுது, தன்னிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு ஜோடி எலக்ட்ரானை இந்த இடத்துல ஷேர் பண்ணுது. ஸோ நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்த அந்த 3 எலக்ட்ரான் பேர்ஸுமே வந்துருச்சு பாருங்க. கார்பன் ஆல்ரெடி ஒரு பேரை கொடுத்தது, ஆக்சிஜன் 2வது ஸ்ட்ரக்சர்ல ஒரு பேரை கொடுத்துருக்கு,
இப்போ மூணாவது ஸ்ட்ரக்சருக்கு தேவையான பேரையும் கொடுக்க போகுது. அதனால தான் நம்ம இந்த இடத்துல 3 எலக்ட்ரான் பேர்ஸ் ஆர் ஷேர்டு அப்படின்னு எழுதியிருக்கோம். இப்போ கார்பன் ட்ரிபிள் பாண்டு போடுறோம். ஏன் அப்படின்னா ஆக்சிஜன் இன்னொரு பேரையும் கொடுத்துருச்சு. ஸோ ஆக்சிஜன் இந்த இடத்துல எழுதிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு பேரும் இந்த இடத்துல ஒரு பேரும் தான் மீதி இருக்கு. இப்போ என்ன சைன் போடலாம் அப்படின்னா ஆக்சிஜன் வந்து கார்பன் ஒரு பேருக்கான ஒரு பாண்டுக்கான எலக்ட்ரான்ஸை ஷேர் பண்ணிருச்சு. ஆக்சிஜன் ஒரு பாண்டுக்கான எலக்ட்ரான்ஸை ஷேர் பண்ணியிருந்துச்சு. இப்போ மூணாவது அந்த பாண்டுக்கான எலக்ட்ரான்ஸை ஆக்சிஜனே ஷேர் பண்ணியிருக்கறனால எலக்ட்ரான்ஸ் லாஸ் ஆயிருக்கு. அதனால ஆக்சிஜனுக்கு மேலே ப்ளஸ் சைன் போடுங்க. கார்பனுக்கு தேவையான எலக்ட்ரான்ஸும் ஆக்சிஜனே கொடுத்தனால கார்பன் வந்து கெயின் ஆயிருக்கு. அதனால கார்பனுக்கு மேலே மைனஸ் சைன் போடுறோம். இந்த இடத்துல ஆக்டட் ரூலை செக் பண்ணலாம். கார்பனுக்கு பக்கத்தில் ஒரு பேர் 3 பாண்ட், ஆக்சிஜனுக்கு பக்கத்தில் ஒரு பேர். இப்போ கவுண்ட் பண்ணுங்க. கார்பனை சுற்றி எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? 3 பாண்ட் இருந்தால் 3 2s are 6. ஆல்ரெடி ஒரு பேர் இருக்கு. அப்போ 6 + 2 8. ஆக்சிஜனை செக் பண்ணுவோமா? ஆக்சிஜனில் ஒரு பேரு 3 பாண்டுக்கு 3 2s are 6. 6 + 2 8. ஸோ அந்த மாலிகுல் வந்து ஆக்டட் ரூலை ஒபே பண்ணியிருக்கு. இதுதான் ரெசனன்ஸ் வைப்ரேட் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய கனோனிக்கல் ஃபார்ம்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.